ஹரே கிருஷ்ணா. பக்தி சதாச்சார வகுப்புக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு 9வது அவதாரமான புத்தர் அவதாரம் அது பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலா இருக்கும் நமக்கு. இன்னும் சில பேர்லாம் புத்தரை அவதாரத்துக்கு எடுத்துக்க மாட்டேங்கிறா. பட் இப்போ எல்லாருமே எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம பிரணதி யாரோ ஒருத்தர் ஃபுல்லா பாடினா போறோம். பாடினான்னு அந்த ஸ்லோகம் சொன்னா போறோம். யாரு தரோவா இருக்கீங்களோ அவ அடுத்து என்ன பண்ணணும். எனிபடி நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் யார்? கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி ஆஃப் பண்ணிட்டாரு. சாந்தி மாதாஜி யார் சொல்றாரு? யாரும் இல்லன்னா நான் சொல்றேன் மாதாஜி. யாருக்காவது ஆசை இருக்குன்னா அவங்க சொல்லட்டும், இல்லாட்ட நீங்க உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அருட்செல்வம் பிரபுஜி இருக்க போனாலும் இங்க ஸ்கிரீன்ல தெரியவே மாட்டேங்குது. இருக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க சொல்றீங்க, யாரோ ஒருத்தர் சொல்லுங்க. எனக்கு மிஸ் உங்களுக்கு கான்பிடன்ஸ் இல்லை அப்படின்னா மீன்ஸ் ஒரு மாதிரி தெரியும், ஆனா அவ்வளவா தெரியலைன்னா ஐ கேன் ஹெல்ப் யூ. ஒண்ணுமே தெரியாதுன்னா அப்புறம் கஷ்டமாயிடும். சொல்லுங்க, யாரு? சாந்தி மாதாஜியா சொல்றா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி சொல்றா? தொடங்கட்டுமா? ஆரம்பிச்சிருங்க. ஓகே மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானதிமிரந்தஸ்ய ஞானஜன ஷலாகயா சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபக கத மஹ்யம் ததாதி ஸ்வ பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் ரஜாதம் சககண ரகுநாதன் விதம் ஸ்தம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணன் பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீன பந்து ஜகத்பதே கோவேஷ கோவிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதருஷ்ய கிருப சிந்துப்ய ஏவஷ பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. நமோ பிரஹ்மண்ய தேவாய கோ பிரஹ்மண ஹிதாய ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவதாந்திய கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரத்விஷே நமக. குரவே கௌரச்சந்திராய ராதிகாயே ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நமக. ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஸ்சாந்திய தேச தாரிணே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌத பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. புத்த அவதாரத்தோட கலியுக அவதார் அப்படின்னு இருக்கலாம்னா சாந்தி மாதாஜி மியூட் பண்ணிடுறேன். ஆக மாட்டேங்கிறது. ஓகே ஓகே. இது தசாவதார ஸ்தோத்திரம் போட்டிருக்கேன். ஆல்மோஸ்ட் எண்டிங் வரும் இல்லையா? அதோட மீனிங் கொடுத்திருந்தா அப்ப ஐ தாட் ஐ ஜஸ்ட் புட் இது ஸ்லோகத்தையும் இங்க போட்டுடலாம் அப்படின்னு. So I'll just read once. Okay. மத்ஸ்ய கூர்மவராஹ்ச நரசிம்ஹ்ச வாமன ராமோ ராமஸ்ச புத்தஹ கல்கிரேவ ச பிரளய பயோதி ஜலே திருதவானசி வேதம்
विहित बहित्र चरित्रमखेदम् केशवधृता मीन शरीरा जय जगदीश हरे जय जगदीश हरे जय जगदीश हरे क्षितिरिह विपुलतरे तिष्ठति तव पृष्ठे धरणिधारणकिनचक्रगरिष्ठे केशवधृता कूर्म शरीरा जय जगदीश हरे जय जगदीश हरे जय जगदीश हरे वसति दशन शिखरे धरणी तव लग्ना शशिनि कलंक कलेवनिमग्ना केशवधृता शूकर रूपा जय जगदीश हरे जय जगदीश हरे जय जगदीश हरे तव कर कमलवरेण कामद्भुत शृङ्गम् दलित हिरण्यकशिपुतनुभृङ्गम् केशवधृता नरहरिरूपा जय जगदीश हरे जय जगदीश हरे जय जगदीश हरे चलयसि विक्रमणे बलिमद्भुतवामन वदनखनीरजनित जन पावन केशवधृता वामन रूपा जय जगदीश हरे जय जगदीश हरे जय जगदीश हरे क्षत्रिय रुधिरमये जगदापगत पापम् स्नपयसि पयसि शमित भवतापम् केशवधृता भृगुपतिरूपा जय जगदीश हरे जय जगदीश हरे जय जगदीश हरे वितरसि दिक्षुरणे दिक्पति कमनीयम् दशमुखमौलिबलिं रमणीयम् केशवधृता राम शरीरा जय जगदीश हरे जय जगदीश हरे जय जगदीश हरे बहसि वपुषि विशदे वसनं जलदाभम् हलहति भीतिमिलित यमुनाभम् केशवधृता हलधर रूपा जय जगदीश हरे जय जगदीश हरे जय जगदीश हरे निन्दसि यज्ञविदे अहह श्रुतिजातं सदय हृदय दर्शित पशुघातम् केशवधृता बुद्ध शरीरा जय जगदीश हरे जय जगदीश हरे जय जगदीश हरे मेच निवहनिधने कलयसि करवालम् धूमकेतुमिव किमपि करालम् केशवधृता कल्कि शरीरा जय जगदीश हरे जय जगदीश हरे जय जगदीश हरे श्री जयदेव कवेरिदमुदितमुदारम् शृणु सुखदं शुभदं भवसारम् केशवधृता दशविधरूपा जय जगदीश हरे जय जगदीश हरे जय जगदीश हरे
वेदान् उद्धरते जगन्ति विहते भूगोलम् उद्भीप्रते दैत्यं धारयते बलिं जलयते क्षत्रक्षयं कुर्वते पौलस्त्यं जयते हलम् कलयते कारुण्यमातन्वते म्लेच्छान् मूर्छयते दशाकृतिकृते कृष्णाय तुभ्यं नमः हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे எஸ் இதுல என்ன கொடுத்திருக்காருன்னா அவர் வந்து ஜெயதேவ இது வந்து இயக்கினது யாரு இந்த பாட்டு வந்து ரிட்டன் பை ஜெயதேவ கோஸ்வாமி. இவர் வந்து எல்லா அவதாரத்தோடு நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கோம். ஒரு இதுலயும் நம்ம வந்து படிச்சுதான் வரும். ஆனா ஒரு இதுதான் இருக்கும், ஸ்டாண்டா தான் இருக்கும். அந்த பர்டிகுலர் அவதாரத்தோட என்ன இருக்கு அது மாத்திரம் படிச்சோம். இதுல வந்து எல்லாமே படிச்சிட்டோம். அதுல ஏன்னா இவர் எல்லாமே மீனிங் கொடுத்திருக்கா. சோ சம்படி கேன் ரீட். யாருக்கும் இன்ட்ரெஸ்ட்னா இதை ரீட் பண்ணலாம். பிரபுஜி விவேகானந்த பிரபுஜி படிக்கிறலாம், இது ஒரு பாதி நீங்க படிங்கோ. அப்புறம் வந்து அடுத்த ஜெயஸ்ரீ கண்ண மாதாஜிக்கு அவங்க படிக்கணும். விவேகானந்த பிரபுஜி हरे कृष्ण माताजी படிங்க. ஜெயதேவ கோஸ்வாமி தனது கீதா கோவிந்தத்தில் மாதாஜி ஜெயதேவ கோஸ்வாமி தனது கீதா கோவிந்தத்தில் பின்வருமாறு பாடியுள்ளார். இறைவன் தன் வடிவில் வேதங்களை மீனாக காப்பாற்றினார். முழு பிரபஞ்சத்தையும் ஆமை வடிவில் தனது முதுவில் சுமந்திருக்கிறார். அவர் இந்த பூமியை சூரிய கிரகத்தை தண்ணீரில் இருந்து ஒரு பன்றியின் வடிவில் இருந்து எடுத்தார். அவர் நரசிம்ம வடிவத்தில் இரண்யகசிபுவை கொண்டார். அவர் வாமன வடிவத்தில் மகாராஜன் பலியை ஏமாற்றி விட்டார். பரசுராமரின் வடிவத்தில் சத்திரியர்கள் அனைவரின் வம்சங்களையும் அழித்து விட்டார். அவர் பலராம வடிவத்தில் பிரபுஜி ஒரு நிமிஷம் ஜெயஸ்ரீ கண்ண மாதாஜி படிச்சோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் ராமர் வடிவில் பெரிய கலப்பையை அவர் ராமர் வடிவில் அனைத்து அசுரர்களையும் கொண்டார். அவர் பலராமன் வடிவில் பெரிய கலப்பையை ஏற்றுக்கொண்டார். நாத்திகர்கள் அனைவரையும் கல்கி வடிவில் அழித்து விட்டார். மேலும் அவர் புத்தரின் வடிவத்தில் அனைத்து ஏழை விலங்குகளையும் காப்பாற்றினார். இவை கிருஷ்ணரிடமிருந்து வெளிப்படும் அவதாரங்களை பற்றிய சில விளக்கங்கள். மேலும் கிருஷ்ணரின் உடலிலிருந்து எண்ணற்ற அவதாரங்கள் கடலில் அலைகள் போல் எப்பொழுதும் வெளிவருகின்றன என்பது ஸ்ரீமத் பாகவதத்தில் இருந்து புரிகிறது. எத்தனை அலைகள் உள்ளன என்பதை யாராலும் கணக்கிட முடியாது. அதே போல் இறைவனின் உடலிலிருந்து எத்தனை அவதாரங்கள் வருகின்றன என்பதை யாராலும் கணக்கிட முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாகவதம் படிச்சா தெரியும். மெயின் இம்பார்ட்டன்ட் 10 அவதாரம் நமக்கு தெரியும். பட் பாகவதத்துல கொடுத்துருக்க ஒரு இதுக்கும் நிறைய சின்ன அவதாரம்லாம் நிறைய இருக்கு. பிளீனரி எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பலராமர் அப்படி கிருஷ்ணர் பலராமர் இருந்தா கூட பலராமர் கூட அந்த பொட்டன்ஷியல் இது இருக்கும். கிருஷ்ணரோட அந்த இது இருக்கு. ராதாராணி அவருக்கு அவதாரம்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த என்டையர் அவரோட அந்த என்னது அந்த ஒரு அதுக்கு என்ன சொல்லுவா, பிரேமரசா பாவத்துல வந்து ராதையாவும் அவர் தோன்றினார் அப்படின்னு சொல்றான். சோ இது வந்து நிறைய வந்து பாகவத்துல நிறைய படிக்கலாம். சோ நம்ம இப்ப பாக்குறது வந்து இந்த மெயின் இம்பார்ட்டன்ட் 10 அவதாரத்துல 9th. அதனாலதான் 9th சொல்றோம். இதோட எண்ணற்ற அவதாரங்கள் அவரோட இருக்கு. பாகவதத்துல டீட்டெயிலா கொடுத்துருக்கா. இது நான் போட்டேன். போட்டப்பதான் பார்த்தேன் ரொம்ப குட்டியா இருக்கு. பட் வேற வழி இல்லையேன்னு போட்டுட்டேன். இதுவும் 2 பேர் படிக்கலாம், 2-3 பேர் கூட படிக்கலாம். ஓகே, என்ன இது கொஞ்சம் ப்ரிஃபேஸ் மாதிரி கொடுத்தாதான் தெரியும். எல்லாருக்கும் புத்தரை பத்தி தெரியும். இருந்தாலும் அவரோட அம்மா யாரு அப்பா யாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ரிஃபேஸ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கொடுத்தேன். யா சாந்தி மாதாஜி படிங்கோ. இதுல இருந்து கொஞ்சம் ஒரு நிமிஷம் 1 மினிட் நான் மார்க் பண்ணிடுறேன். அது வரைக்கும் படிங்கோ. படியின்றி ஈடுபட்டன அது வரைக்கும் படிச்சிருக்கோம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இருக்கா? சாந்தி மாதாஜி அவர் இல்ல. மாதாஜி படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிங்க. அஞ்சனா கோலிய வம்சத்தின் அரசன். அவருக்கு 2 மகன்கள் மற்றும் 2 மகள்கள் இருந்தனர். மகள்களில் ஒருவர் மாயா என்று அழைக்கப்பட்டார். மேலும் மாயா இன்றைய நேபாளத்தில் உள்ள தும்பிலினியில் சித்தார்த்த கௌதம சாக்கியமுனி புத்தரை பெற்றெடுத்தார். இவரது தந்தையின் பெயர்
கௌதம புத்தர் பீகார் மாநிலத்தில் உள்ள போத்த கயாவில் ஞானம் பெற்றார். அவர் அகிம்சை பற்றிய தனது சொந்த கருத்தை போதித்தார் மற்றும் வேதங்களில் அனுமதிக்கப்பட்ட மிருக பலியை கூட நிராகரித்தார். புத்த பெருமான் தோன்றிய காலத்தில் பொதுவாக மக்கள் நாத்திகர்களாகவும் விலங்குகளின் இறைச்சியை விரும்பி உண்பவர்களாகவும் இருந்தனர். வேத பலியின் வேண்டுகோளின் பேர் நிவேதிதா மாதாஜி படிக்க சொல்றேன் மாதாஜி. நான் இது இப்படி பண்ணினா உங்களுக்கு தெரியறது எடுத்துட்டேன். இப்படி பண்ணா தெரியறது இல்லையா? யாரோ வேற கிளாஸ்க்கு சொன்னா மாதாஜி அதை எடுத்துங்க, எங்களுக்கு படிக்கிறது கஷ்டமா இருக்கு, அதனால எடுத்துட்டேன். இல்ல இப்படி பண்ண படிக்கலாம். நிவேதிதா மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. வேத பலியின் வேண்டுகோளின் பேரில் ஒவ்வொரு இடமும் நடைமுறையில் ஒரு படுகொலை கூடமாக மாற்றப்பட்டது. மேலும் விலங்கு கொலைகள் தடையின்றி ஈடுபட்டன. புத்தர் ஏழை விலங்குகள் மீது இரக்கம் கொண்டு அஹிம்சையை போதித்தார். அவர் வேதங்களின் கொள்கைகளை நம்பவில்லை என்றும் விலங்குகளை கொல்வதால் ஏற்படும் பாதகமான உளவியல் விளைவுகளை வலியுறுத்தினார். மக்கள் மிகவும் பொருள் முதல்வாதமாக இருக்கும் நேரத்தில் புத்தர் அவதாரம் எடுத்தார் மற்றும் பொது அறிவு மத கொள்கைகளை போதிக்கிறார். இத்தகைய அஹிம்சை ஒரு மத கோட்பாடு அல்ல, ஆனால் உண்மையில் மத நம்பிக்கை கொண்ட நபர்களுக்கு இது ஒரு முக்கியமான குணம். இது ஒரு பொது அறிவு மதம். ஏனென்றால் மற்ற எந்த விலங்குக்கும் அல்லது உயிரினத்திற்கும் தீங்கு செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அருள் செல்வம் பிரபுஜி படிக்கிறதா? படிக்கிறேன் மாதாஜி. ஆனால் இந்த அகிம்சை கொள்கைகளை கற்றுக்கொள்வதற்கு முன் ஒருவர் மற்ற 2 கொள்கைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது பணிவு மற்றும் பெருமை அற்றவர். ஒருவர் பணிவாகவும் பெருமை அற்றவராகவும் இல்லாவிட்டால் ஒருவர் பாதிப்பு இல்லாதவராகவும் பிரபுஜி பாதிப்பு படிக்கிறார். ஒரு லைனா பிரபுஜி தப்பா படிக்கிறீங்க அப்படின்னு கரெக்டா சொல்ல ஆரம்பிச்சு. பணிவு மற்றும் பெருமையற்றவர். ஒருவர் பணிவாகவும் ஒரு நிமிஷம் பெருமை அற்றவராகவும் இல்லாவிட்டால் ஒருவர் பாதிப்பு இல்லாதவராகவும் வன்முறை அற்றவராகவும் இருக்க முடியாது. பகவான் புத்தரை பற்றியும் வைஷ்ணவர்களாகிய தாம் அவரை எப்படி கருத வேண்டும் என்பதும் ஆழமான மிகவும் சிக்கலான விஷயமாகும். மேலும் பௌத்த போதனையின் மிகவும் சிக்கனமான தன்மை மற்றும் ஆழம் இவை நீளமான கட்டுரையில் விரிவாக விவாதிக்க இயலாது. மகாவிஷ்ணுவின் அவதாரமான புத்தர் 2500 ஆண்டுகளுக்கு முன் இந்தியாவை அதன் பிறகு உலகம் முழுவதும் மத சிந்தனை சீர்திருத்தத்தில் பெரும் பங்கு வகித்தார் என்று சொன்னால் போதுமானதாக. அவர் கிருஷ்ணரின் அவதாரம் என்பதன் வெளிச்சத்தில் அவரை பார்க்கும்போது வேத போதனைகளை மறுதவிப்பதாக தோன்றும். அதே நேரத்தில் மர்மமான மற்றும் சிக்கலான வழிகளில் செயல்படும் போது இறைவனின் நம்ப முடியாத அற்புதமான வழிகளில் ஆச்சரியமும் பிரமிப்பும் மட்டுமே இருக்க முடியும். கஷ்டமா இருக்கு, ஏன்னா ரொம்ப குட்டியா இருக்கு. இத வந்து 2 பேரும் எழுத்து குட்டியா இருக்கு. அதுதான் இதையே நான் கொஞ்சம் இது என்னது டீலீட் பண்ணி போட்டிருக்கேன் பிரபுஜி. கொஞ்சம் அந்த இதுல மேட்டர் என்னன்னா கான்ட்ரவர்ஷியல் அப்படின்னு புத்தி வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, நம்ம வந்து ஸ்கிரிப்சர்ஸ் என்ன கொடுத்துருக்கோன்னா, வேதங்கள்ல என்ன நமக்கு வேணும்னாலும் கிடைக்கும். அதுக்கு வந்து ஒரு யஜ்ஞம் பண்ண யாகம் பண்ண பலி கொடுக்கணும், அந்த மாதிரி தான் நம்ம வேதங்கள்லயே கொடுத்துருக்கு.
அது வந்து என்னன்னாக மனுஷா அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா, ஓஹோ இது நமக்கு இது கிடைக்குமா, இது பண்ணினா இது கிடைக்கும், ஃபர்ஸ்ட் என்ன கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்த்துட்டா. ஃபலஸ்ருதி சொல்லுவாங்க, இது எல்லா ஸ்லோகம் படிச்சா கடைசியில வந்து ஃபலம், இது படிச்சா நமக்கு என்ன வரும்னு சொல்லிட்டு போடுவா. அதுல வந்து கவனம் செலுத்தி, ஓஹோ நமக்கு இது கிடைக்குமா, அப்ப நான் என்ன பண்ணோம், இதை கொல்லணுமா, இந்த என்னது இந்த அஸ்வமேத யாகம், அது அந்த இது சொல்ல ராமாயணத்துக்கு இது வருமே, என்னது என்ன புத்திரம் என்ன பிரபுஜி, குதிரை அஸ்வமேத குதிரை குதிரை இதுல யாகம் மாதாஜி, என்ன பேரு மறந்து போயிடுது, புத்திர காமேஸ்வர யாகம், புத்திரகாமேஷ்டி யாகம். சோ அதுக்கும் வந்து ஏதோ நரபலி, சம்பலி, மிருகபலி, என்னவோ பலி கொடுத்தாதான் அது கிடைக்கும் அப்படின்னு. சரி, அந்த காலத்துல நம்ம அவளுக்கு வேணும் கரெக்டா ஒரு புத்திர வேணும்னா அது போல தப்பஸ் இருந்து எல்லாம் பண்ணி ஒரு ஆன்மீகத்துல அந்த மாதிரி பண்ண. அப்புறம் மக்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டா, ஓ எனக்கு வெல்த் வேணும்னா இது பண்ணலாம், சரி எல்லாம் அந்த பலஸ்ருதியே நம்ம நிறைய மிருகபலி எல்லாம் நிறைய கொடுக்க ஆரம்பிச்சான். இவர் வந்து அஹிம்சா, இவர் வந்து தோன்றினப்புறம் என்னாச்சு, இவ அம்மா எல்லாம் யாரு அதெல்லாம் போட்டிருக்கா, தட் இஸ் ஸ்டோரி அபார்ட். இவர் வந்து அப்புறம் என்னன்னாக்க இப்படி எல்லாம் பண்றது கூடாது, அவ அந்த ஒரு அனிமலும் ஒரு இது தானே, லிவிங் பீயிங் தானே, அதுலயும் ஒரு ஆத்மா இருக்கு, பண்ணக்கூடாது. அப்ப என்ன ஒரேடியா என்ன சொல்லிட்டார், இது வந்து தடுக்க பண்ணணும்னு சொன்னோன்னா என்ன சொன்னார், வேதம் எல்லாம் போகஸ், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நம்பிக்கை வேண்டாம், அதுல எல்லாம் வேதங்கிறது ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி போதனை பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்படி பண்ணாதானே அப்ப எல்லாரும் பீப்புள் வில் ஸ்டார்ட் ஃபாலோயிங் இல்லையா, அந்த மாதிரி. அதான் இப்ப நிறைய வந்து அந்த காலகட்டத்துல அது சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வந்து கொடுத்து, இல்லாட்டா பைத்திய மாதிரி எல்லாரும் என்னதான் நரபலி கொடுத்துட்டு எல்லாம் அது பண்ணினாதான் எனக்கு எல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சா. அது வந்து பலிக்கவும் பலிக்காது. ஏன்னா இப்போ வந்து என்ன ஆயிடுதுன்னா, அந்த முன்னாடி காலத்துல வந்து ரொம்ப படிச்சவாளா இருந்தா, ரொம்ப பிராமணாஸ் எல்லாம் அதெல்லாம் பண்ணும்போதுன்னா அவ அவ்வளவு வந்து ஆஸ்டாரிட்டி எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு பண்ணும்போது அவ எது சொல்றாலும் அந்த ஷோ அது என்ன இது சொன்னாலும் பலிக்கும். இப்பெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. இப்ப I'm not talking now, when during Buddha's days also அவ்வளவு இது கிடையாது, ஆஸ்டாரிட்டி வந்து கம்மியா போயிடுது. அப்போ வந்து ஆனா இது மாத்திரம் பண்ணிட்டு இருப்பா, வர பலிகள் மாத்திரம் நிறைய பண்ணிட்டு இருந்தா. சோ அது வந்து காக்கப்பட்ட மிருகத்துல இந்த மாதிரி கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு வேண்டி அவர் வந்து இந்த மாதிரி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஆனா நிறைய பீப்புள் ஸ்டார்டட் ஃபாலோயிங். இது மெயினா என்னன்னாக்கா யாரையும் இது அஹிம்சா தான் மெயின் தத்துவம் வச்சுட்டு அவர் இதெல்லாம் சொன்னார். அப்ப இதான் இதுல கொடுத்துருக்க லாஸ்ட்ல கொடுத்துருக்க வெரி இம்பார்ட்டன்ட். 2500 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிலும் அதன் பிறகு உலகம் முழுவதும் மத சிந்தனை சீர்திருத்தத்தில் பெரும் பங்கு வகித்தார் என்று சொன்னால் போதுமானது. இவ்வளவு சொன்னா நமக்கு வரும். இன்னும் நம்ம தூண்டி துருவியெல்லாம் கேட்க நிறைய கான்ட்ரவர்ஷியல் திங்ஸ் நமக்கு வரும். அவர் கிருஷ்ணரின் அவதாரம் என்பதன் வெளிச்சத்தில் அவரை பார்க்கும்போது வேத போதனைகளை மறுதளிப்பதாக தோன்றும். அதே நேரத்தில் மர்மமாகவும் மற்றும் அதே நேரத்தில் மர்மமாகவும் இருக்கும் மற்றும் சிக்கலான வழிகளில் செயல்படும் போது இறைவனை நம்ப முடியாத அற்புதமான வழிகள் எல்லாம் ஒரு கன்ஃபியூஸ்டா இருக்கும். அதை விட நம்ம என்னன்னா ஓவரால் நம்ம பார்த்துட்டு எஸ் அவரும் ஒரு அவதாரம் நினைச்சிட்டு we should just keep following அந்த மாதிரி எடுத்துடணும். ரொம்ப தூண்டி தருவி போச்சுன்னா it will become more controversial. அதனால நம்ம வந்து சூப்பர்ஃபிஷியலா பார்த்துட்டு நம்ம அப்புறம் ஆனா என்ன இதெல்லாம் ஒரு புராணத்துல எல்லாம் என்ன சொல்லியிருக்கா அதெல்லாம் ப்ரூவ்டு வந்து அவர் ஒரு இது கிருஷ்ணரோட அவதாரம் சொல்லிட்டு போட்டிருக்கா. அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு. சோ எஸ் இது யார் இப்ப படிச்சா பிரபுஜி படிச்சார் இல்லையா? ருக்மணி மாதாஜி இருக்கா? ருக்மணி மாதாஜி, பாலாஜி பிரபுஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தமிழ்ல உள்ளது படிங்க. புத்த பெருமான் பகவான் கிருஷ்ணரின் அவதாரம் என்று பல வேத நூல்கள் குறிப்பிடுகின்றன. பக்தி ரசாமிருத சிந்து, ஸ்ரீமத் பாகவதம், ஹரிவம்சம், கருட புராணம், விஷ்ணு புராணம் சில குறிப்புகள் பின்வருமாறு மேற்கோள் காட்டப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓ இது என்ன இப்பதான் நம்ம சாட்ல பார்த்தேன். ஐ ஹவ் டன் புத்தா பிபிடி. ஓ சோ ஜஸ்ட் அச்சா இந்த பிபிடி நீங்க தான் பண்ணீங்களா? ஓகே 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 ஓகே. பட் நான் வந்து நிறைய தமிழ் எல்லாம் போட்டுட்டேன் அதுல. ஆனா அதுல வேற ஒண்ணு ரொம்ப ஷார்ட்டா இருந்தேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் தமிழ்ல எல்லாம் போட்டு அப்பதான் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எனக்கு எப்போ அந்த தமிழ்னா தமிழ் கிளாஸ் இல்லையா, அப்ப தமிழ் படிக்கணும். ஓகே. நெக்டர் ஆஃப் டிவோஷன் தான் பக்தி ரசாமிருத சிந்து. அதுல என்ன கொடுத்திருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எஸ். நீங்க உங்களோட பேபி உங்களுக்கே காட்டுறேன் நான் எப்படி அலங்கரிச்சிருக்கேன் அப்படின்னு. படிக்கிறேன் மாதாஜி. இருங்க ஆயாச்சு உங்களோட பாட்டு ஆயிடுத்து. இப்ப ருக்மணி மாதாஜி யாரு படிக்கலையா? நான் படிக்கவா மாதாஜி? படிக்கலையா? படிக்க மாதாஜி. மாறி மாறி வந்து பாருது இல்லையா, தெரிய மாட்டேங்குதா? படிங்க.
ஸ்ரீமத் பாகவத்தில் புத்தர் கிருஷ்ணரின் அவதாரமாக ஏற்றுக்கொண்டப்பட்டார். ஆனால் அதே ஸ்ரீமத் பாகவதத்தில் கடவுள் புத்தர் மனிதர்களின் நாத்திக வர்க்கத்தை குழப்புவதற்காக அவதரித்தார் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே அவரது தத்துவம் நாத்திகர்களை குழப்புவதற்காகவே உள்ளது. அதை ஏற்கக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. இருக்கக்கூடாது. ஓகே, ஏன்னா நாத்திகவாதிகள்ல என்னன்னாக்கா பகவானே இல்லைன்னு சொல்றான். அப்ப இவர்கள் ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் ஒண்ணு இல்ல, தட் இஸ் நோ வேதா சொல்றது அவளுக்கு ரொம்ப பிடிச்சு போறது. சோ இது வந்து நாத்திகவாதிகளுக்கு ரொம்ப இது என்னது ஹெல்ப் பண்ற போலயும் இருக்கும். பட் தட் இஸ் நாட் ட்ரூ. அவர் சொன்னது பர்பஸே வேற. ஏன்னா எல்லாரும் வந்து வேதத்து மேல பழிய போட்டு வேதத்துல சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய இந்த நரபலி கொடுக்கறது இருக்கு. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு அதை ஸ்டாப் பண்றதுக்கு வேண்டிதான் அவர் அந்த மாதிரி சொன்னாரே தவிர நாத்திகவாதிகளுக்கு அவர் ஹெல்ப் பண்றதுக்காண்டி அவா கூட சேர்ந்து இவர் வந்து கடவுள் இல்லை, ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் இல்லை, வேதாஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது அப்படியே எடுத்துக்க கூடாது அப்படின்னு. இது பக்தி ரசாமிருத சிந்து 7வது இதுல கொடுத்துருக்கு, 7th verse. அப்புறம் வந்து பாகவதம். இந்த பாகவதத்தையும் வேற யாரு படிக்க போறாள்? ருக்மணி மாதாஜி. ருக்மணி மாதாஜி இங்க ஏன்னா ஃப்ரண்ட்ல மாதாஜி தான் தெரியாங்க. ஓகே, ஜெயலட்சுமி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஜெயலட்சுமி மாதாஜி இருக்காளா? இல்லை. அப்புறம் அந்த மாதாஜி போயிட்டாளா? ஓகே, நிவேதிதா. இப்ப யார் படிச்சாள்? நிவேதிதா மாதாஜி தான் படிச்சாளா? படிச்சுட்டேன் மாதாஜி. படிக்கட்டுங்களா? எல்லாரும் ஒரு வாட்டி படிச்சுட்டோம் இல்லையா? அந்த பிரபுஜி போயிட்டா. விவேகானந்த பிரபுஜி சாந்தி. திரும்ப எல்லாரும் ஒரு ரவுண்ட் ஆகட்டும் மாதாஜி, ஒரு ரவுண்ட் வரட்டும். நீங்க படிச்சா இல்லையா இதுக்கு முன்னாடி? இப்ப எகன் விவேகானந்தத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். அவர் தான் ஆரம்பிச்சார் இல்லையா? ஓகே, ஏன்னா ருக்மணி மாதாஜி இப்போ she is not answering. அப்போ எஸ், விவேகானந்த பிரபுஜி படிங்க. ததஹா கலோ சம்பிரதே நான் சொல்றத ரிப்பீட் பண்ணுங்க பிரபுஜி. நான் சொல்றத ரிப்பீட். சரிங்க மாதா. சம்மோகாய நாமாஞ்சன சுதாக பவிஷ்யதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப இது வந்து பாகவதத்துல ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்ப இதுல என்ன கொடுத்திருக்குனாக்க இந்த ஸ்லோகத்துல என்ன கொடுத்திருக்கா? தென் இந்த பிகினிங் ஆஃப் கலியுகா லார்ட் வில் அப்பியர் ஆஸ் லார்ட். இது இப்ப பாகவதம் நெக்ஸ்ட் இதுல பார்த்தா தெரியும். எல்லாம் கலியுகம்ல எப்படி எல்லாம் இருக்கும் சொல்லிட்டு எல்லாம் பாகவதம் எழுதியிருக்கான். ஏன்னா கலியுகம் இப்ப வரல, இருந்தாலும் அப்ப வந்து they are predicted. அப்படின்னா என்னது? இதுக்கு முன்னாடி கலியுகம்லாம் வந்துட்டு போயிருக்கு, பிரளயமாயிருக்கு, திரும்பி சத்தியுகம் திரேதாயுகம் எல்லாம் வந்திருக்கு. அதனால அது ஸ்கிரிப்சரல் கரெக்டா இருக்கு. அப்ப இந்த இதுலயும் ஸ்ரீமத் பாகவதத்துல என்ன கொடுத்திருக்குன்னா, இந்த பிகினிங் ஆஃப் கலியுகா the Lord will appear as Lord Buddha. புத்தா வந்து அவதாரம் எடுப்பார். அது போட்டிருக்காரு பாகவதத்துல. And he is the son of Anjana in the province of Gaya. இது தெரியல, கயா இது நதி, அது பக்கத்துல அஞ்சனாங்கிறவன். அதான் நம்ம அந்த ப்ரிஃபேஸ்ல பார்த்தோம். அவ வந்து யாரோட மகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். Just for the purpose of deluding, ஒரு நிமிஷம், deluding those who are envious of the faithful thieves. Oh, sorry. Yeah. faithful thieves. யார் வந்து நம்பிக்கையோட பகவான நம்பிக்கையோட இருக்காங்களோ அவங்களுக்கு அவங்க நம்பிக்கையில என்ன பண்ணியிருந்தாங்க, இது பண்ணக்கூடாது அந்த செயல்லாம் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு பகவான்ல நம்பிக்கை உண்டு, ஆனா ஸ்கிரிப்சரோட பேர் போட்டு அவங்க வந்து நிறைய பலிகள் எல்லாம் கொடுத்ததுனால அதை நிறுத்துறதுக்கு வேண்டி சும்மா அனிமல்ஸ் எல்லாம் கொண்டு இதெல்லாம் பண்றாங்க. அப்போ நம்ம வந்து கடவுளே இல்லைன்னு அவர் சொல்லி அந்த மாதிரி ஆரம்பிச்சார். ஆனா பட் இஸ் நாட், அவர் கடவுள் அவதாரமே, அவரே கடவுள் தான். ஆனா இந்த குழந்தை இது மனுஷால் திருத்தறதுக்கு வேண்டி அவர் வந்து அந்த மாதிரி போதனை பண்ண ஆரம்பிச்சார். எஸ், இது வந்து பாகவதம்ல கொடுத்துருக்கு. ஓகே, அடுத்த சாந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்கிலீஷ் படிக்கட்டுமா? இங்கிலீஷ்ல படிங்களே, ரெண்டு சேம் தான். அந்த தமிழ்ல எந்த போட்டுருக்கேன், இங்கிலீஷ்ல வராது. Hindi and this after being well versed in the Vedic certificate. சாந்தி மாதாஜி. Yes மாதாஜி. ஸ்லோகம் படிக்கணும். Okay மாதாஜி. வேதத்விஷா நிகம வக்மணி நிஷிநாதம் பூர்பிர் மயேன விஹிதாபிர்
அத்ருஷ்ய துர்பி லோகான் ஞானதாம் மதி விமோகம் அதிப்ரலோபம் வேஷம் விதாய பகு பாஷ்யத ஔபதம்யம். When the and this after being well versed. அது நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஓகே, தமிழ்ல எழுதல நான் ஒன்லி இந்த ஸ்லோகம் மாத்திரம் உங்களுக்கு படிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்கும் இல்லையா? பாகவதம் ஸ்லோகம் கேட்டால் நல்லது, சொன்னாலும் நல்லது இல்லையா மாதாஜி? அதனால இது போட்டு வச்சிருக்கேன். ஓகே, சோ இதுல என்ன சொல்லியிருக்கேனாக்கா, when the atheist, யாரு பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லையோ அவங்களை வந்து ஏத்திஸ்ட் சொல்றாங்க. அவங்க வந்து after being well versed in the Vedic scientific knowledge, when the atheist after being well versed in the Vedic scientific knowledge, annihilate inhabitants of different planets flying unseen in the sky on well-built rockets prepared by the great scientist Maya, the Lord will bewilder their minds by dressing himself attractively as Buddha and will preach on sub-religious principle. அப்ப high level என்ன சொல்லியிருக்கேன்னா, ஏத்தியஸ் அந்த பகவான் பேர் நம்பிக்கை உள்ளவங்களே இல்லாம இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா, அவங்க வேதாலாம் சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ நம்பிக்கை கிடையாது, ஆனா வேதிக் சயின்டிபிக் எல்லாம் அதெல்லாம் சொல்லி கொடுக்கும்போது எல்லாம் கேட்டுண்டு இந்த அனிலேஷன் பிரளயம் வர டைம்ல எல்லாம் வந்து பிளானட்ஸ் எல்லாம் அழிஞ்சு போடுது. அந்த டைம்ல எல்லாம் இந்த தண்ணீர் மூங்கி அதெல்லாம் ஒரு ப்ராப்பரா இருக்காது, எல்லாமே அழிஞ்சு போடுது. of different planets flying எல்லாம் இப்படி பறக்குமா, இப்படி எல்லாம். ஏன்னா அது நார்மலா இப்படி ஒரு போயிட்டு இருக்கு, ஒரு லெவல்ல ஒரு போயிட்டு இருக்கு, கருத்து இப்படி சுத்தம்னு போட்டிருக்கு இல்லையா, அதெல்லாம் இல்லாம பிரளயம் வரும்போது எல்லாம் தாறுமாற எல்லாம் போகுமா. அது வந்து you will see flying unseen in the sky. முதல்ல என்னது என்ன ஆகாயத்துல இந்த மாதிரி எல்லாம் தாறுமாற எல்லாம் சுத்துறதெல்லாம் பார்ப்பாங்களாம். on well built rockets, well built rockets prepared by the great scientist Maya. அப்படின்னா என்னது, பகவானுடைய அம்சம் தானே இல்லையா மாயாங்கிறது. அப்ப அவர் அந்த இது மாயாவை த்ரூவா இதெல்லாம் இப்படி பண்ண வைப்பாராம் பகவான். ஏன்னா பிரளயம் பண்ணணும், பிரளயம் பண்ணும்போது நார்மலா இருக்கும்போது பிரளயம் வராது, அதுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு பூகம்பம் வந்தெல்லாம் ஆடுறது, அதனால விழுந்து சொல்லுவா இல்லையா. அதனால பிரளயத்துக்கும் ஒரு மாதிரி பிரளயம் வந்தாச்சுன்னு நமக்கே தெரியும். இப்ப உங்களோட இந்த சைக்ளோன் எல்லாம் வந்து எப்படி தெரியும், நிறைய இந்த நதி ஓஷன் எல்லாம் இந்த மாதிரி இதாகும், மரங்கள்லாம் ஆடும், பில்டிங் எல்லாம் விழும், அந்த மாதிரி எல்லாம் சொல்றோம் இல்லையா. அந்த மாதிரி அந்த டைம்ல பிரளயம் டைம்ல எப்படி இருக்கும், இதெல்லாம் வரும். பிகாஸ் ஆஃப் மாயா அதெல்லாம் கிரியேட் பண்ணி the Lord will bewilder their minds. இவாள் குழப்ப வச்சுடுவார். ஓ இது என்ன நடக்கிறதுன்னு அவள் என்ன புரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பகவான் பேர்ல நம்பிக்கை கிடையாது. அப்போ அவ பாக்குறது இப்படி ஒரு மாதிரி இருக்குன்னு அவளை குழப்பத்துல ஆக்கி விட்டுடுவார். by dressing himself attractively as Buddha. அப்போ புத்தர் மாதிரி இது அவர் வந்து வேஷம் தரிச்சுட்டு and will preach. அப்புறம் வந்து சொல்லி கொடுக்க ஆரம்பிப்பார், இப்படி இருக்கணும், இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, வாட் எவர் அவர் போதனை பண்றாரோ. அப்ப இவாளுக்கு நான் ஒரே குழப்பமா இருக்கே, அப்ப யாரோ ஒருத்தர் இருக்காரு, நல்லது சொல்றதுக்கு இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வந்து அப்படி புத்தாவதாரம் அவர் எடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இதுல போட்டார். ஓகே, இது வந்து பாகவதம்ல கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம், இது பார்த்தோம் பக்தி ரசாமிருத சிந்து பார்த்தோம், ஒரு பாகவதம் ஸ்லோகம் பார்த்தோம், இப்போ ஒரு பாகவதம் ஸ்லோகம், திருப்பி தேர்ட் ஒன் மோருக்கு. யா, இப்ப நெக்ஸ்ட் யாரு, நிவேதிதா மாதாஜி படிங்க. பூமேர் பரவாதரனாய யதுஷ் அஜன்மா ஜாதக கரிஷ்யதி சுரைர் அபிதுஷ்கராணி வாதைர் விமோஹயதி யக்ஞக்ருதோ அதத் அர்ஹான் சுத்ரான் கலௌ ஷிதி பூஜோ நிஷ்யத் அந்தே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப இதுல என்ன போட்டிருக்கு, to diminish the burden of the earth. இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, பூமிக்கு பாரமா இருக்கும் அப்படின்னா எல்லாம் இறந்து போனா பூமிக்கு இது கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி இதுல ஸ்லேட லாங்குவேஜ் அந்த மாதிரி. So to diminish the burden of the earth, the unborn Lord will take birth in the Yadu dynasty and perform feats impossible even for the demigods. Yadu அப்படின்னா யாரு, கிருஷ்ணரை தான் சொல்றான்னு நினைக்கிறேன். ஏன்னா யது டைனாஸ்டியில கிருஷ்ணர் தானே. ஈவன் ஃபார் த டெமிகாட்ஸ்க்கே புரிய வராது, இது யாருப்பா இந்த மாதிரி ஒரு அவதாரம் எடுத்துன்னு வராரு, இந்த ஒரு நல்ல பவர்ஃபுல் இது வந்திருக்காரு அப்படின்னு. So impossible even for the demigods. இது என்னது 11th canto. Okay, propounding speculative philosophy, the Lord as Buddha will bewilder the unworthy performance of Vedic sacrifices. இவர் யது டைனாஸ்டி இவர் வரலையே, இவர் யது டைனாஸ்டி கிடையாது, இவர் வேற ஏதோ டைனாஸ்டி. அப்ப இது யாரு, ஆக்சுவலி யது டைனாஸ்டினா கிருஷ்ணர் தான். ஓகே, அப்புறம் இவர் வந்து புத்த அவதாரம் எடுத்துன்னு வரும்போது என்ன சொல்றாருனாக்கா, இதெல்லாம் தப்பு, என்ன தியாகம் யஜ்ஞம் எல்லாம் பண்றதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு அவர் வந்து போதனை பண்ண ஆரம்பிச்சுடுறாரு.
வளம் பண்ணிட்டு இருந்து இது இல்லையா, கிருஷ்ண அவதாரம் போது என்னது துவாபர யுகத்துல பண்ணிட்டு இருந்ததெல்லாம் அவ வந்து புத்தர் அவதாரம். அடுத்த கலியுகம் வரும்போது இவர் அவதாரம் புரிஞ்சு சொல்ற இதெல்லாம் தப்பு, யாகம் இங்கெல்லாம் பண்ணாதீங்க, அது வேதங்கிறது இல்லை அப்படின்னு இவர் சொல்ல ஆரம்பிச்சோங்க. So propounding speculative philosophy, philosophical பேசி அவங்க மண்டே குழப்பறதுக்கு அவர் வர இதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு. The Lord as Buddha will bewilder the unworthy performers. இவெல்லாம் பேருக்கு தான் பண்றாங்க. என்ன இப்ப கலப்படம் ஆகி இப்ப அப்படி ஆயிடுது. முன்னாடி இந்த பண்டிதாஸ் பண்ற போல எல்லாம் இப்ப நம்மளால பண்ண முடியாது. ஆனாலும் பண்ணணுமே சொல்லிட்டு பண்ணுவோம். அதெல்லாம் வந்து பிரயோஜனம் கிடையாது. சும்மா பண்ணணுமே பண்ணதுல பிரயோஜனம் கிடையாது. அப்ப அது போல வந்து அனிமல் சாக்ரிஃபைஸ் பண்ணும்போது என்ன அதுக்கு அது என்னன்னாக்கா அனிமலோட சாக்ரிஃபைஸ் பண்ணா அவளுக்கு வந்து மோட்சம் கிடைச்சு அவ வந்து இதுக்கு கோலோக விருந்தவன் போவான். அப்படி இருந்தது அந்த ஒரு காலம். அதனால நரபலி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தா. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா இந்த மகாபாரத வார்லியம் குருக்ஷேத்திரம், தர்மக்ஷேத்திர குருக்ஷேத்திரம்னு என்னது, அங்க வந்து ஏகாதசி டே அண்ட் அங்க சாகரம் எல்லாருமே மோட்சம் கிடைச்சிடும். மோக்ஷதா ஏகாதசி அன்னைக்கு வந்து ஏகாதசி வந்து மோக்ஷதா ஏகாதசி. அந்த இடம் சோ பயஸ், அந்த இடத்துல இறக்குறவா எல்லாருக்குமே மோட்சம் கிடைக்கும்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அப்புறம் வர என்ன எடுத்துனா கலப்படம் நிறைய, ஒன்னும் அறிவு கிடையாது, ஜாஸ்தி படிச்சிருக்க மாட்டா, ஒன்னும் ஆஸ்டரிட்டி ஃபாலோ பண்ண மாட்டா, ஆனா யஜ்ஞம் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு யஜ்ஞம் பண்ணுவா, நரபலி கொடுக்கணும் கொடுத்தாச்சு அந்த மாதிரி பண்ணுவா. அதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இவர் போதனை பண்றா. ஏன்னாக்கா இதான் போட்டிருக்கு bewilder the unworthy performance. யாருக்கு வந்து வர்த்தே கிடையாது, அவங்களுக்கு வந்து தகுதியே கிடையாது, அவங்க கூட அந்த மாதிரி யாகெல்லாம் பண்றாங்க, அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராறவர். And as Kalki, the Lord will kill all the low class men. Low class men ஜாதி மதம் அதுக்கு போடல. இந்த மாதிரி அறிவு இல்லாம இந்த மாதிரி செய்கை பண்றவங்க தான் low class men, low intelligent people. என்ன பெரியவா பண்ணிருக்கா அவ பண்ணிருக்கா, நானும் பண்றேன். அவ வந்து அந்த இப்போ நம்ம நிறைய கோயில்ல பாக்குறோம் இல்லையா, இந்த ஆட்ட கொன்னேன் மாட்ட கொன்னேன் எல்லாம் குலதெய்வ வழிபாடு எல்லாம் சில பேர் பண்றா. ஏன்னா எப்படி தெரியும் உங்களுக்குன்னா, எங்க பூர்வீகத்துல அவ பண்ணிட்டு இருந்தா, என்னோட அம்மா அப்பா பண்ணிட்டு இருந்தா, வாட்டவர் அந்த மாதிரி ஏதோ இருக்கும், எங்க குல வழக்கப்படி நாங்க பண்றோம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவா. ஆனா அதெல்லாம் இந்த காலத்துல வந்து சரிப்பட்டு வராது. அந்த காலத்துல பண்ணிட்டு இருந்தாங்கன்னாக்கா எஸ் பண்ணிட்டு இருந்திருப்பான், அது போல ஆஸ்டரிட்டி ஃபாலோ பண்ணி தான் பண்ணிட்டு இருந்தேன், அது பலிச்சுன்னு இருந்தது. இந்த காலத்துல அதெல்லாம் முடியாது, நம்மளால நம்ம பண்றது கிடையாது. சோ அது அந்த பலன் கிடையாது. So அது வந்து as of Kalki, the Lord will kill all the low class men posing as rulers at the end of age of Kali. இப்ப என்னது கலியுகத்துல இந்த மாதிரி அட்டூழியம் பண்றா சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு தகுதி இல்லாதவாள் இந்த மாதிரி யஜ்ஞம் யாகம்லாம் பண்ணி பண்றவாளுக்கு கல்கி அவதாரத்துல அவர் வந்து அழிச்சுடுவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுல போட்டிருக்கு. கலோக்ஷிதி, கலோதான் கலி. எஸ். அப்புறம் ஹரிவம்சா, இதுல என்ன போட்டிருக்கு பார்க்கலாம். யார் நெக்ஸ்ட்? அருள்செல்வம் பிரபுஜி படிங்க. படிக்கிறேன். கல்கிர் விஷ்ணு யசா நாம் சம்பலே. ஹரிவம்ச பர்வா எங்க இருக்கு? ஹரிவம்ச பர்வா மகாபாரதோட அப்பெண்டிக்ஸ்ல இருக்கு. அப்பெண்டிக்ஸ் மகாபாரதா. கல்கிர் விஷ்ணு யசா நாம் சம்பலே கிராமகே தவிஜாக சர்வலோக கிதார்த்தாய பூயஸ்வர யோத்பத்ஸே பிரபு. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன கொடுத்திருக்கு? ஹரிவம்சம்ங்கிற அந்த ஸ்கிரிப்சர். அது என்ன ஸ்கிரிப்சர்னா மகாபாரதோடு கொசுறு சொல்லுவாங்க. மகாபாரதோட ஸ்டோரி எல்லாம் முடிச்சப்புறம் அதுக்கப்புறம் பின்னாடி கொஞ்சம் ஸ்டோரி எல்லாம் எழுதியிருப்பான். சோ அது வந்து ஹரிவம்சம் சொல்லுவான். அதுலயும் அந்த ஸ்லோகோட நம்பர்லாம் கொடுத்துருக்கா 1.4.164. அப்ப இதுல என்ன சொல்ற, இந்த ஃபியூச்சர் அவதாராஸ் புத்தா will appear first, then there will be a famous avatar called Kalki. இதெல்லாம் எழுதியிருக்காரு மகாபாரத அந்த டைம். அந்த இதுலயே ஃபர்ஸ்ட் புத்தா வந்து முதல்ல வருவர், கலியுகமோட ஸ்டார்டிங்ல புத்தா அவதரிப்பார். அதுக்கப்புறம் ஃபேமஸ் அவதாரம் யாரு? கல்கி. அது வந்து ஆல்சோ வில் பி நோன் as விஷ்ணு ஷயா. அந்த மாதிரி அவரும் வருவார். கல்கியோட என்ன பேரு? விஷ்ணு ஷயா. லார்ட் விஷ்ணு will appear as பிராமணா. அப்படி வருவார், பிராமண ரூபத்துல வந்தது இன் ஷம்மல் வில்லேஜ் ஃபார் வெல்ஃபேர் ஆஃப் திஸ் யூனிவர்ஸ். இப்போ பகவான் வந்து கல்கி அவதாரத்துல ஷம்மல் வில்லேஜ்ங்கிற ஏதோ எங்க இருக்குல்ல தெரியாது, நானே இப்பதான் படிக்கிறேன். அப்ப விஷ்ணு ஷயா அந்த பேர்ல வந்து அவர் வருவாராம். ஷம்மல் வில்லேஜ்ல தான் தோன்றி வரோம். எல்லாம் நல்ல வாழையெல்லாம் காக்கிறதுக்காக தான் நம்ம பார்க்கணும் இல்லையா. பகவான் எதுக்கு அவதரிக்கிறார்? நல்ல வாழை காக்கிறதுக்கும் துஷ்டால் அழிக்கிறதுக்கும் தர்மத்தை நிலை நாட்டுறதுக்கும். இப்ப நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம், தர்மம்லாம் குறைஞ்சு போய் துஷ்டாள்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. சோ இது வந்து முத்ததுன்னு சொல்றோம், ஆனா இன்னும் நிறைய வருஷம் இருக்கு. இன்னும் நிறைய இதெல்லாம் பார்க்க போறோம் கலியுகத்துல. அதுக்குள்ள நம்ம போயிடலாம், டிக்கெட் வாங்கிட்டு மேல.
ஹரே கிருஷ்ணா. அது வந்து போட்டிருக்கு இதுல என்னது ஹரிவம்சால போட்டிருக்கு. அடுத்தது என்ன, நம்ம இதெல்லாம் ஸ்கிரிப்சரல் எவிடன்ஸ். இந்த புத்தர் இருக்கார், புத்தர் வரப்போறார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கிரிப்சர்ல கொடுத்திருக்காங்க. அதை வச்சு நம்ம வந்து நம்பிக்கை வரணும் நமக்கு, அவர் வந்து ஒரு இதுதான் மகாபுருஷர், கிருஷ்ணரோட அவதாரம் தான் அப்படின்னு. இப்ப கருட புராணம் நெக்ஸ்ட் யாரு, பாலாஜி பிரபுஜி படிக்கிறலாம். கருட புராணம் பிரம்ம மோக்ஷ கண்டா. ட்ரை பண்றேன் மாதாஜி, ட்ரை பண்றேன். கருட புராணம் பிரம்ம மோக்ஷ காண்டம் அத்தியாயம் 15. ததஹ கலௌ கலௌ சம்பிரவர்த்தே ஹரிஸ்து சம்மோகனார்த்தம் சாஹுராணாம் ககேந்திரா நாம்னா புத்தோ கீகட்டேஷு பிரஜாதோ வேத பிரமாணம் நிராகர்த்துமேவ. அப்போ இதுல என்ன, இது ஃபுல்லா இவ்வளவுதான் இருக்கு. இவ்வளவுதான் இருந்தது. ஐ டவுட். ஓ இது கருட புராணம். ஓகே, இது எனக்கு ஐ குடன்ட் செக். அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கனாக்கா, தென் இந்த கலி ஏஜ் கலி. ஓ இது இவ்வளவுதான் இருந்தது. நான் வேற இதுல இருந்து ரெஃபரன்ஸ்ல இருந்து பார்த்தேன், நான் Facebookல இருந்து எடுத்து பார்த்தேன். கரெக்ட். Then in the age of Kali, the Lord was born in Kikatas as Buddha. Kikatas na enadhu, Kikata vandade. Tata Kikata sampravarte arist. Okay. Kikatava porakra Buddha enadhu Kikata was born in Kikatas. Appadina Kikata jadi ga enna puriyala. Then Kali yugala vandu Lord vandu Kikatas, born in Kikatas, adu edathoda pera theriyala. as புத்தாவா அவதரிப்பார் அப்படின்னு இந்த இதுல போட்டிருக்கேன். இதுல கருட புராணத்துல போட்டிருக்கு புத்தர் அவதரிப்பார் அப்படின்னு. He deluded the asuras and flouted the Vedas. அசுரர்கள் எல்லாம் அழிச்சு வேதாஸ் எல்லாம் நிலைநிறுத்துறதுக்கு அவர் வரார் அப்படின்னு சொல்லிட்டு கருட புராணத்தையும் போட்டிருக்கு அப்படின்னு. அப்புறம் வேற என்ன கருட புராணம், இது வந்து நம்ம பார்த்தது என்னது பிரம்ம மோக்ஷ காண்டம். அப்புறம் வேற கருட புராணத்துல என்னது பிரேத்த காண்டம்னு. இப்ப இதுல என்ன போடுறோம், பவிதா மதை படிங்க. சரியில்ல மாதாஜி உங்களோட பபிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சவுண்ட் கேட்க மாட்டேங்குது. கேட்கறது இல்ல மாதாஜி, கேட்க மாட்டேங்குது. பபிதா மாதாஜி கேட்க மாட்டேங்குது. லாக் அவுட் பண்ணுங்க அப்புறம் திரும்பி வாங்க. கேட்க மாட்டேங்குது. ஓகே மாதாஜி. தீபா செல்வன் மாதாஜி வாங்கோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்தா பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் நடக்கும் மாதாஜி, அதான் வர அட்டெண்ட் பண்ண முடியல. பிள்ளைக்கு எக்ஸாம்ல நீங்க படிக்கிறா, அவதானே படிக்கணும். சொல்லி கொடுக்கணும்ல மாதாஜி, சின்ன பசங்க தான் 4th 2nd தான் படிக்கிறாங்க. மாதாஜி உங்ககிட்ட எல்லாம் விளையாடாம யார்கிட்ட விளையாட முடியும்? சரி சரி விளையாடுங்க மாதாஜி. அதான் உங்க கிளாஸ் அட்டெண்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு 7:45 எல்லாம் வந்துட்டேன். சரி கிளாஸ் முடிஞ்சாச்சு. இது ரொம்ப சின்ன குட்டியான இதுதான், முடிஞ்சாச்சு. நம்ம படிங்கோ. மத்ஸ்யம் கர்மம். கருட புராணம் பிரேத காண்டம் அத்தியாயம் 30. மத்யஷம் கர்மம் ஷவா ராகம் நாரசிம்ம சஸ்திர வாமனம் ராமம் ஷ கிருஷ்ணம் ச புத்தம் சைவ ஷ கல்கினம் ஏதானி தஷே நாமானி யானி சதா புதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ இதுல என்னது எல்லா அவதாரங்கள் பேர் தான் போட்டிருக்காங்க, அதான் ஈஸியா உங்களுக்கு கொடுத்துருக்கு. மத்ஸ்யம் கூர்மம் வராகம், நம்ம கூர்மம் சொல்றேன், இது வந்து கர்மம் கொடுத்துருக்கு. நான் இது கரெக்ஷன் பார்த்தேன், இது கர்மம் தான் கொடுத்துருக்கு. சோ ரீட் கர்மம் ஒன்று, இது ஆக்சுவலி கூர்மம். Okay, then names of 10 incarnation of the Lord, namely Matsya, that is fish அவதாரம். இதெல்லாம் நம்ம ஒரு வாரம் பார்த்தோம் இல்லையா. கூர்ம அவதாரம் பார்த்தோம், அப்புறம் வராக பன்னியோட அவதாரம் பார்த்தோம், நரசிம்ம அவதாரம் பார்த்தோம், ஸ்ரீராம, அப்புறம் பரசுராமர், கிருஷ்ணா. லாஸ்ட் டைம் வந்து கிருஷ்ணர் 2 வாரமா பார்த்தோம், அது வந்து பலராம அவதாரம் சொல்லி பேர்ல பார்த்தோம். அப்புறம் இப்ப இன்னைக்கு பாக்குறது புத்த அவதாரம் அண்ட் கல்கி.
shall remembered always. இந்த அவதாரங்கள்ல எல்லாருக்குமே நல்ல நினைவு இருக்கிற போல இந்த அவதாரங்கள் நடத்திருக்கு. ஏன்னா பல காலம் அவ வந்து ஃபுல் வாழ்க்கையை வாழ்ந்து அந்த மாதிரி இந்த அவதாரங்கள்ல பண்ணியிருக்கா. சோ ஒரு லெசன், யாரையாவது அழிக்கணும், ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்கானோ அது வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி அவதாரங்களா எடுத்திருக்கா. சோ ஆல் திஸ் இந்த எல்லா 10 அவதாரம் எல்லாரும் ரிமெம்பர் பண்ணுவா, ஃபார் எவர் எல்லாருமே ரிமெம்பர் பண்ணுவாங்க அப்படின்னு கருட புராண பிரேத காண்டம்ல கொடுத்திருக்கு. லாஸ்ட் விஷ்ணு புராணம் புக் 3 சாப்டர் 18. யார் இருக்காங்க இப்போ? ஒரே ஒரு மாதாஜி தான் இருக்காங்க. நிவேதிதா பவித் யார் இப்ப படிச்சா? மாதாஜி பவிதா உங்களோட தானே நெட்வொர்க் சரியா இருக்குல்ல? இப்ப பரவாயில்லையா மாதாஜி? கேக்குதா மாதாஜி? படிங்க. விஷ்ணு புராணம் புத்தகம் 3 அத்தியாயம் 18 வசனம் 18, 19, 20. ஏவம் புதியாத் புத்யத்வம் புத்யைத்வ மித்ரயன் மாயா மோஹச்ச தைத்தேயான் தர்மமாத் யாஜயன் நிஜம் நானா பிரகார வஷ்ணம். அருட்செல்வம் பிரபுஜி படிக்கிறோம். செகண்ட் ரவுண்ட் அவங்க படிக்கல இல்லையா? ஓகே பிரபுஜி. செல்வம் பிரபுஜி படிச்சாளா எனக்கு தெரியல. படிங்கோ, பரவாயில்ல. சான்ஸ் எது படிக்கணும் மாதாஜி? 19வது படிங்க. ஏவம் வச்சனம் நானா பிரகார வச்சனம். நானா பிரகார வச்சனம் சதோஷாம் யுக்தியோஜிதம் ததா ததா சத தர்மம் சத்யஸ்தே யதா யதா. பிரபுஜி இருக்கோ. நிவேதிதா மாதாஜி படிங்க. படிக்கிற மாதாஜி. தேப்யன் தேஷான் தத்தைவோ சூன்யை ரண்யே ததோதிதா மைத்ரேயா சத்யஜூர்தர்மம் வேத ஸ்மிருத்யுதிதம் பரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏன்னா இது வந்து ரொம்ப குட்டி, இந்த இது அவதாரம் ரொம்ப குட்டியா இருந்ததுனால ஓகே. அப்புறம் இதுல என்ன கொடுத்துருக்கனாக்கா, இதுவும் படிக்கலாமே. somebody can read this also. நீங்க தான் யாரு தீப் இல்ல இப்ப யார் படிச்சிருந்தா? பபிதா மாதாஜி. உங்களை ஸ்டாப் பண்ண இல்ல, நீங்களே படிங்க. படிச்சிட்ட மாதாஜி. பராசரர் கூறினார், இந்த முறையில் அறிக புத்தியத்வம் என்று அவர்களிடம் கூச்சலிட்டு அவர்கள் அது தெரியும் புத்தியாதி என்று பதிலளித்தனர். இந்த தைத்தியர்கள் பரம வஞ்சகனால் தங்கள் மத தெய்வங்களில் இருந்து விலகி புத்தராக மாற தூண்டப்பட்டனர். அவரது பலமுறை வாதங்கள் மற்றும் பலவிதமான தூண்டுதல்கள் அவர்கள் தாங்கள் சொந்த நம்பிக்கையை கைவிட்ட போது மற்றவர்களையும் அவ்வாறே செய்யும்படி வற்புறுத்தினார்கள். மேலும் மதவெறி பரவியது மற்றும் வேதங்கள் மற்றும் சட்டங்கள் விதித்த நடைமுறைகளை எவரும் கைவிட்டனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தமிழ் ரொம்ப ஹாரிபிளா அது வந்து டிரான்ஸ்லேஷன் ஆயிருக்கு. இது இங்கிலீஷ்ல என்ன கொடுத்தாலும் ஒரு வாடி படிச்சோம். பராசரா சைடு ஏன்னா இது வந்து இதுதான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பராசர முனி வந்து சொல்றார். In this matter, explain to them. No, அது வந்து அவ இது தெரியும், இது வந்து படிங்கோ அப்படின்னு புத்தியத்வம் அப்படின்னாக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்க? புத்தியத்துவம் அப்படின்னா புரிஞ்சுதா அப்படின்னு கேட்கணும் இல்லையா? புரிஞ்சது அப்படிங்கிறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் புத்தியதி புரிஞ்சது அப்படின்னு. So these daityas were induced by the deceiver to deviate from their religious duties. ஏன்னா அவ வந்து இவர் போதனை பண்றாரா, இதெல்லாம் சரியில்லை, இப்படிதான் இருக்கணும், யாருக்கும் துன்புறுத்தக்கூடாது, அந்த மாதிரி சொல்றது புரிஞ்சுதா அப்படிங்கிறது இவெல்லாம் புரிஞ்சுது அப்படின்னு சொல்றான். அப்படி என்னது மெதுவா அந்த ஸ்கிரிப்சரல் அந்த மாதிரி நம்ம வேதிக்கு அந்த இதுல இருந்து அவர் வெளியில கொண்டு வர எல்லாரையும். அப்ப இந்த மாதிரி தனி செக்ட் உண்டாக்கி இவாள்லாம் இந்த மாதிரி தான் இருக்கணும், அதெல்லாம் தப்பு காரியம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே அவர் வந்து அந்த மாதிரி போதனை பண்றார். ஓகே. அண்ட் பிகம் புத்தாஸ். எல்லாரும் புத்தாஸா மாறணும். புத்தாஸ்னா என்னது? இவரோட கல்ட் செப்பரேட் இதை ஆரம்பிக்கிறார். பை இஸ் ரிப்பீட்டட் ஆர்குமெண்ட்ஸ். அவர் வந்து நல்லா ஆர்குமெண்ட் பண்ணி இது எப்படி நீங்க பண்றது தப்பு சொல்லி அந்த மாதிரி சொன்னாதான் மக்களுக்கு உள்ள புரியும். இல்லாட்டா அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் ஒருத்தர் ஒரு மாத்தணும்னா அவ்வளவு சீக்கிரம் முடியாது. நம்ம இஸ்கோன்லயே பாக்கணும் இல்லையா? கிருஷ்ணா தான் எல்லாரும் தெரியும், இருந்தாலும் எவ்வளவு பேர் மாறுறா. இன்னமும் டவுட் இருக்கு, எல்லாருக்கும் டவுட் தான் இருக்கு. பகவத்கீதா படிச்சாலும் டவுட் இருக்கதான் இருக்கு. பகவத்கீதாலேயே சொல்றாரு கிருஷ்ணா, நான் தான் கடவுள் சொன்னாலும் படிக்கிறதுக்கு வேண்டி படிப்பா. திரும்பி நம்ம குலதெய்வ வழிபாடு அந்த வழிபாடு எல்லாம் நம்ம பண்ணிதான் இருக்கோம். we know everything. விட மாட்டேங்க, நம்மளால அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் விட முடியாது. ஓகே. அப்ப அது பரவாயில்ல. ஆனா பலியெல்லாம் கொடுக்கறதா கொஞ்சம் we have to take care. இல்லையா? ஓகே. அப்ப இதுல என்னது, அவர் என்ன பண்றாருன்னா இப்ப எல்லாரையும் வந்து
அது பண்ணக்கூடாது. வீணா இது அஹிம்சா போதனை பண்றதுக்கு தான் அவர் இந்த மாதிரி ஒரு இது ஆரம்பிச்சார். when they abandon their own faith, they persuade others to do the same. அவரே யாரெல்லாம் வந்து சரி சரி நீங்க சொல்றது கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இவர் சொல்ற அந்த இதுல என்ன சொல்லுவா கூட்டத்தை சேர்ந்ததுன்னா இவா யாரு நம்பிக்கை வச்சிருக்கோம் அவ மாத்திரம் இல்ல வேற ஒரு வழி கூப்பிட்டு இல்ல அதெல்லாம் சரி இல்ல நீங்க வாங்க அதெல்லாம் பண்றதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் கூட்டின்னு வரணும். சோ அந்த மாதிரி இது நடக்கிறது. And heresy spread and any deserted the practices enjoyed by the Vedas and the law. யாரெல்லாம் வேதா லாஸ் எல்லாம் இது ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலும் அவள் எல்லாம் அந்த கூட்டத்துல இருந்து வர வச்சு பண்ணாதீங்க அதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு இந்த இதுல கொடுத்தாங்க. மீன்ஸ் கூட்டின்னு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது விஷ்ணு புராணத்தை கொடுத்திருக்கு. புத்தர் ஒரு பகவானா இருந்து வழி நடத்தினார் அப்படின்னு. ஓகே, லாஸ்ட் ஹரே கிருஷ்ணா. அப்போ இது முடிந்து விட்டது. இன்னைக்கு வந்து குட்டியான அவதாரமும் முடிந்து விட்டது. I'll just stop the recording. Hare Krishna.